எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ராதாமாஸ் கிச்சன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய சமையலில் நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு நண்டு குழம்பு. இது செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நண்டு 1/2 கிலோ, எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன் நான், சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, சீரகத்தூள் 1 டீஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், சின்ன வெங்காயம் 100 கிராம் நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு ஒரு 10 பல்லு, தக்காளி 2, தாளிக்க சோம்பு, சீரகம், வெந்தயம். அரைக்கிறதுக்கு தேவையான தேங்காய், சோம்பு, கசகசா, இது 3 தனியாக நம்ம அரைச்சிக்கணும். தேவையான அளவு இவ்வளோதான். இப்போ நம்ம அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சோம்பு, சீரகம், வெந்தயம் தாளிக்கிறது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, ஒரு சுவையான செட்டிநாடு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.